உங்க கார் ஸ்மூத்தா உள்ளேன்னு ஃபீல் பண்றீங்களா? மைலேஜ் குறைகிறதா? பிக்கப் இல்லையா? இன்ஜின் சவுண்ட் அண்ட் கரும்புகை வருகிறதா? உங்க வண்டியோட மைலேஜ் அதிகரிக்கணுமா? ஜெர்மன் தொழில்நுட்பத்தை போலவே சென்னை IIT-யால் அங்கீகரிக்கப்பட்ட இன்ஜின் கார்பன் கிளீனிங் மிஷின் மூலம் பெட்ரோல், டீசல், LPG, LNG, CNG போன்ற அனைத்து விதமான இன்ஜின்களுக்கும் கார்பன் கிளீனிங் செய்யலாம். வாகனத்தின் இன்ஜினை பிரிக்காமலேயே 30 நிமிடத்தில் சுத்தம் செய்து புதியது போல் மாற்றலாம். அதன் பயன்கள்: உங்கள் வாகனத்தின் மைலேஜ் 3 கிலோமீட்டர் முதல் 5 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும். பிக்கப், ஸ்மூத்னஸ், பர்ஃபார்மன்ஸ் அதிகரிக்கும். உங்க கார். For contact, Sri Sindur Engine Care, Tamil Nadu and Pondicherry. Phone number 9344 657551.